வெல்கம் டு சுடுதண்ணி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு கிட் ஸ்பெஷல் ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். ஒரு சிம்பிளான சில்லி சீஸ் கார்ன் டோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒன் சைட் டோஸ்ட் பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதோட இன்க்ரீடியன்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ வாங்க சேர்ந்து சமைக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் நான் 1 கப் கார்ன் எடுத்துக்கிறேன். அதை நல்லா வேக வச்சுட்டு தண்ணியெலாம் ட்ரெயின் பண்ணிட்டு நான் சேர்த்துக்கிறேன். இதோட 2 பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெருசாக கட் பண்ணும்போது ஒரே கடியில் வந்துடும், அப்போ காரமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு குட்டியாக சாப் பண்ணிக்கோங்க. இதோட நான் சீஸ் கொஞ்சம் கிரேட் பண்ணிக்கிறேன். இந்த சீஸ்லேயே உப்பெல்லாம் சேர்த்துருக்கோம். நான் யூஸ் பண்ண போகிறதும் சால்டட் பட்டர் தான் சேர்க்க போகிறேன். அதனால் தனியாக உப்பு சேர்க்கல. உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் தனியாக சேர்த்துக்கோங்க. இதோட 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ரெடியாக இருக்குது. அடுத்து ஒரு கப்பில் 1.5 டேபிள் ஸ்பூன் மயனேஸ் சேர்த்துக்கிறேன். இதோட 1 டீஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், 1 டீஸ்பூன் ஆரிகானோ, அதோட 2 டீஸ்பூன் பெரி மசாலா சேர்த்துக்கிறேன். இது இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம பேஸாக இருக்க போது. இப்போது இது ரெடியாக இருக்குது. அடுத்த ஒரு ப்ரெட்டில் நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த மயோ மிக்ஸை நம்ம அப்ளை பண்ணிடலாம். ஃபுல்லாக ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு மேலே நம்ம கார்ன் மிக்ஸை சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம பண்ணியிருக்க அளவு 2 ஸ்லைஸ்க்கு தான் கரெக்டாக வரும். அதுக்கும் மேலே வேணும்னா அதிகமாக பண்ணிக்கோங்க. இப்போ இது மேலே கொஞ்சமாக சீஸ் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெடியாக இருக்குது. அடுத்து ஒரு பேனில் 1/2 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் ஜாஸ்தியாக சேர்த்தாதான் நம்மளுக்கு அடிப்பாகம் கருகாமல் இருக்கும், மேலேயும் சீஸ் நல்லா மெல்ட் ஆகும். கம்மியாக வெண்ணெய் சேர்த்து சீக்கிரமாக எடுத்துட்டிங்கன்னா சீஸ் அப்படியே இருக்கும், மெல்ட்டே ஆகாது. ஸோ இதை நம்ம ரொம்ப நேரம் வைக்கணும். பேஸும் நல்லா கிறிஸ்பியாக வரணும், கருகவும் கூடாதுங்கிற பட்சத்தில் நீங்கள் இவ்வளோ வெண்ணெய் சேர்த்திங்கன்னா தான் அந்த மாதிரி வரும். இல்லை நீங்கள் அவனில் வச்சு எடுக்கிறீங்கன்னா இந்த ப்ராசஸ் எதுவுமே தேவையில்லை, ஈஸியாக நம்ம மெல்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீஸ் நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட சில்லி சீஸ் கார்ன் டோஸ்ட் இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி எல்லாத்துக்குமே செட் ஆகும். ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட்க்கு, ஸ்நாக்ஸ்க்கு, டின்னருக்குன்னு எதுக்கு வேணாலும் சாப்பிடலாம். நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், அதே மாதிரி லைட்டாகவும் ஃபீல் ஆகும், ரொம்ப ஹெவியாக சாப்பிட்ட மாதிரி இருக்காது. கண்டிப்பாக இந்த செம்ம ஈஸியான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சுடு தண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.